ஜோபிட்டா துலிபாலா அவங்க தெலுங்கு ஆக்டர் நாக சைத்தன்யாவோட என்கேஜ்மெண்ட் ஆகியிருக்கு அப்படிங்கிற ரீசன் நியூஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம இப்போ முழுமையாக பார்க்கலாம். இது நாக சைத்தன்யாவுக்கு செகண்ட் என்கேஜ்மெண்ட் ஆஃப்டர் பிரேக்கப் வித் சமந்தா. நாக சைத்தன்யா அண்ட் ஜோபிதா ரெண்டு பேருமே மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக மீட் பண்ணி நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணாங்க. டைம் போக போக அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே லவ் ஆகி போச்சு. அவங்க என்கேஜ்மெண்ட் நியூஸ் மீடியாவில் இப்போ பெரிய சர்ப்ரைஸாக வந்துருச்சு. ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டட் ஆயிட்டாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் வெட்டிங் பிளான்ஸ் பற்றியெல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாமா. இது அஃபிஷியலாக நாக சைத்தன்யாவோட ஃபேமிலியே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் இந்த சோபிட்டா அப்படின்னு பார்க்கலாமா? ஜோபிட்டா துலிபாலா ஒரு இந்தியன் ஆக்டர்ஸ். ஹிந்தி, தெலுங்கு, தமிழ், மலையாளம் அண்ட் இங்கிலீஷ் ஃபிலிம்ஸ் கூட நடிச்சிருக்காங்க. அவங்க 2013 ஃபெமினா மிஸ் இந்தியா எர்த் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க தென்னாலி ஆந்திர பிரதேஷில் பிறந்தது மட்டும் இல்லாமல் விசாகப்பட்டினத்தில் தான் வளர்ந்தது எல்லாமே. அவங்க ராமன் ராகவ் 2.0ல ஆக்டிங் டிபேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேட் இன் ஹெவன்ல பெரிய பிரேக் த்ரூத்தும் கிடைச்சிருக்கு. ஜோபிட்டா துலிபாலா அவங்க போல்ட் சீன்ஸ்க்கு ஃபேமஸ். முக்கியமாக த நைட் மேனேஜரில் ஒரு செக்ஸி சீன் இருக்கு. இது ஆன்லைனில் ரொம்பவே பாப்புலர் ஆச்சு. ஹோட்டல் ரூமில் இன்டிமேட் மூமெண்ட் இந்த சீனில் இருக்கு. பாலிவுட் ஃபிலிம்ஸ் அண்ட் ஓடிடியில் அவங்க கிஸ்ஸிங் அண்ட் இன்டிமேட் சீன்ஸ் எல்லாமே நடிச்சிருக்காங்க. இந்த சீன்ஸ் எல்லாமே இப்போ படு ஃபேமஸ்னு சொல்லியே ஆகணும். அவங்க இந்த மாதிரி சீன்ஸ் அண்ட் ரோல்ஸ்க்கு படு ஃபேமஸ்னு எல்லா பக்கமும் சொல்லிட்டு வராங்க. இப்போ சமந்தாவுக்கு பிறகு நாக சைத்தன்யாவுக்கும் இவங்களுக்கு தான் கல்யாணமாக போகுதாமா. இந்த ஒரு செய்தி இப்போ ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.